ஹாய் கைஸ், நான் உங்கள் ஃப்ரெண்டு பேசுகிறேங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, லிங்க முத்ரை எப்படி செய்கிறது, அதனுடைய பலன்கள் என்ன அப்படின்றத டிப்ஸை தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவை முதல் தடவையாக பார்க்குறவங்க இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கீழே பாரம்பரியம் டிப்ஸ் சப்ஸ்கிரைப்னு ரெட் கலரில் ஒரு வேர்டு இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அனுப்புகிற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு அப்டேட் ஆகும். சிலருக்கு அடிக்கடி சளி பிடிக்கிறது, அப்படி இல்லைன்னா நாள்பட்ட சளி இருக்கிறது, இருமல் தொந்தரவு இருந்துக்கிட்டே இருக்கிறது, கிரானிக் டிசீஸு, தலையில் நீர் கொத்துக்கிட்டு தலை பாரமாக இருக்கிறது, சைனஸு, ஆஸ்துமா, இது மாதிரி எந்த விதமான கம்ப்ளைண்ட்ஸ் இருந்தாலும் மருந்தெல்லாம் செலவு பண்ணாமல், மாத்திரை எதுவும் எடுத்துக்காமல், இந்த ஒரு சிறிய முத்திரை பயிற்சியை வச்சே ஈஸியாக சரி பண்ணலாங்க. டிப்ஸ் எதையும் மிஸ் பண்ணாமல் வீடியோவை முழுசாக பாருங்கள். இந்த முத்திரையை 2 கைகளையும் சேர்த்து தான் நீங்கள் செய்யணும். ஒரு கையை மட்டும் யூஸ் பண்ண முடியாது. நம்மளுடைய கை விரல்களில் பஞ்சபூத சக்தி இருக்குது. கட்டை விரலில் நெருப்பு சக்தி, ஆள்காட்டி விரலில் காற்று சக்தி, நடுவிரலில் ஆகாய சக்தி, மோதிர விரலில் நிலம் அதாவது மண் சக்தி, சுண்டு விரலில் நீர் சக்தி இருக்குது. உடலுக்கு தேவையான அத்தனை இயக்கங்களையுமே இந்த கை விரல்களில் நம்ம செய்யக்கூடிய முத்திரை பயிற்சியை வச்சே நம்ம ஆரோக்கியமாக நம்ம உடல் நலனை காத்துக்க முடியும். 2 கைகளையும் நல்லா சேர்த்து வச்சுக்கிட்டு இறுக்கமாக பிடிச்சிக்கிட்டு கட்டை விரலை மட்டும் நல்லா நேராக நிமிர்த்தி இறுக்கி பிடிச்சிக்கிட்டிங்கன்னா இதுக்கு பேர் தான் லிங்க முத்திரை. இந்த முத்திரையை நீங்கள் காலையில் சாயந்தரம் ஒரு 5 நிமிஷம் தரையில் வஜ்ராசனத்துலேயோ இல்லை பத்மாசனத்துலேயோ அமர்ந்து நீங்கள் செய்யலாம். அப்படி அமர முடியாதவங்க சாதாரணமாக அமர்ந்து கூட நீங்கள் செய்யலாம். இதில் கட்டை விரல் மட்டும் நிமிர்ந்து மீதி விரல்கள் எல்லாம் இறுக்கமாக பிடிச்சிருக்கிறது சிவபெருமான் லிங்க வடிவை குறிக்கிறதுனால இதுக்கு லிங்க முத்திரைன்னு பேருங்க. இந்த கட்டை விரலில் நெருப்பு சக்தி இருக்கிறதுனால உங்களுடைய பாடி ஹீட்டை இன்க்ரீஸ் பண்ணி உங்களுக்கு அந்த சளி தொந்தரவு இதெல்லாம் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக க்யூர் பண்ணும். அடி வயிற்றில் இருக்கிற ஹீட்டை சமநிலைப்படுத்தும் உங்களுக்கு. அடுத்ததாக நீங்கள் உணவில் முள்ளங்கி, முட்டைக்கோஸ், முருங்கைக்காய், புதினா, கொத்தமல்லி, இஞ்சி, பூண்டு, துளசி இலைகள், கற்பூரவள்ளி இலை இதெல்லாம் நீங்கள் அதிகமாக உணவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சளி தொந்தரவு கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகி திரும்ப உங்களுக்கு அந்த மாதிரி ப்ராப்ளம் வரவே வராதுங்க. இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு 3 டேஸ்லேயே நல்ல ரிசல்ட் தெரியும். 1 வீக்கில் நல்லா ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகிடுவீங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வேறு ஒரு ஐடியாவோட இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை ஃப்ரெண்ட்ஸ்.